ஹலோ காய்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆல் இண்டியா ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி 6th டேங்க. போன வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி இருக்கிற அந்த பெட்ரோல் பங்க்கில் ஸ்டே பண்ணி தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறோம். இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, நம்ம கோகர்ணா போயிட்டுருக்கோம். இந்த பெட்ரோல் பங்க்லேருந்து கோகர்ணா கிட்டத்தட்ட 250 கிலோமீட்டர். நம்ம கோகர்ணா ரீச் ஆகிற வழியில் வந்து என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணுறோம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நைட்டு வந்து உண்மையிலேயே நல்ல தூக்கம். ஏன்னா கிளைமேட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, லைட்டாக அப்படியே சில்லுன்னு இருக்குதா, அதனால் ஓரளவுக்கு அப்படியே தூங்கிட்டோம். இப்பயும் வந்து கிளைமேட் காலையில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு 9 மணி ஆகுது. 9 மணி ஆனாலுமே வந்து வெயிலாம் தெரியல, அப்படியே கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. ஸோ ஈஸியாக நம்ம ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா வெயில் அடிச்சுன்னா அப்படியே ஒரு கதன்னு இருக்கும். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆக்சுவலி ஹோட்டலில் சாப்பிடல. போகிற வழியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நின்று குக் பண்ணி தான் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நைட்டுமே வந்து நம்ம வேனில் ஸ்டே பண்ணோம். ஃபஸ்ட் டைம் குக்கிங்குமே இன்றைக்கி தான் பண்ண போகிறோம். இது வரைக்கும் வந்து நம்ம வெளியில் ஹோட்டலில், அதுக்கப்புறமே ஸ்டே பண்ணதெல்லாம் ரெசிடென்சி, அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி தான் ஸ்டே பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க்கலாம் இன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி போகுது அப்படின்னு சொல்லி. ஹைவேஸுக்கு பக்கத்தில் ஒரு இடம் பார்த்துட்ருக்கோம். சப்போஸ் செட் ஆச்சு அப்படின்னா இங்கேயே வச்சு சமைச்சிக்கலாம். யாராவது எதுவும் சொல்லாமல் இருந்தால் ஓகே தான். ஓகே, அங்கே ஒரு இடம் இருக்குது. மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படியே யாராச்சும் திட்ட ஆள் இருக்காங்க. சரி வண்டி இங்கே போடுவோம், கேட்டுக்கலாம் அவங்ககிட்ட போய். இங்கே பக்கத்தில் வந்து ஒரு இடத்துல நம்ம பர்மிஷன் கேட்டோம், இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்களா 2 பேரும். ஓகே நோ ப்ராப்ளம், நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய்க்கோங்க அப்படின்ட்டாங்க. நம்ம வண்டி அங்கே நிற்கிது, ஓகேங்களா. ஸோ அங்கே போயிட்டு நம்ம குக் பண்ணிவிட்டு, அம்மா குக் பண்ணுவாங்க, நம்ம கொஞ்சம் நேரம் வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பி அப்படியே ட்ராவலை கண்டினியூ பண்ண வேண்டியது தான். இங்கே வந்து செங்கல் சோலை போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து செங்கல் தான் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க போல். இது வந்து ஹைவேஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வண்டி அங்கே நிற்கிது பாருங்கள். சரின்னு ஓகே, நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். காற்று தாங்க, இந்த ஏரியா ஃபுல்லாகவே சரியான காற்று. கேஸ் மட்டும்தான் எடுக்கணும். அந்த கேஸு அது ஈஸியாக எடுத்துக்கலாம், நம்ம கீழே தான் வச்சுருக்கோம். ஸோ சேன் ஆஃப். ஜூஸு தான் இன்றைக்கி சமைக்க போகிறான். ஜூஸுக்கு வந்து என் தலைவன் நீங்கள் விளையாட போகிறான். அது நெத்தி பெட்டுக்கு இந்த அடுப்புன்னு பெட்டு அடுப்பு நேற்றுமாக்கு இந்த ஜூஸு. ஸோ எங்கள் அம்மா ஸ்டோரான ஜாமான்லாம் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ நம்ம ஏன்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து எல்லாமே இங்கே ஃப்ரண்ட்லேயே வச்சுருக்கோம். என்ன எடுக்கிறீங்க? அதுக்கு தேவையான சமைக்கிறதுக்கு தேவையான ஜாமானெல்லாம் எடுக்கிறேன். சரி, டக்கு மழை வர மாரி இருக்குது. ஓகே, ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே டக்குன்னு எடுத்து வச்சிடலாம். ஐயோ, நல்ல மழை வந்து விட்டது. சப்பா
இது நனைஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக எல்லாம் எடுத்து வைக்கிறப்பெல்லாம் மழை வருது. இந்த கிளைமேட்டை மட்டும் நம்பவே முடியல. கரெக்டாக வந்து செட்டப்லாம் வச்சிட்டு இருந்தோம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து மழை வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா திரும்பி அங்கேருந்து செட்டப்பை வந்து இங்கே மாற்ற போகிறோம். ஆக்சுவலி வந்து ஒரு ஓப்பன் பிளேஸில் வந்து நம்ம போட்டிருந்தோம் இங்கே நல்லா இருக்குது அப்படின்னு. இங்கே வந்து மரம் இருக்குது இல்லையா, ஸோ மரத்துக்கு கீழே வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த செட்டப்பை வந்து நான் அப்படியே இங்கே மாற்ற போகிறேன். மழையில் சமைச்சிருவீங்களா? சமைச்சிடுவோம். இந்த மாதிரியே தூரல் விட்டா சமைச்சிடலாம். பெருசாக வந்துச்சுன்னா கேஸ் எல்லாம் தூக்கி எங்கேயாவது வைக்கணும். அதுதான் பிரச்சனை. சரி, ஓகே ஓகே, எங்கேயோ பார்த்துருச்சு. சரி ஓகே, பார்க்கலாம். மழை நின்றுச்சு, இருந்தாலும் எதுக்கு சேஃபர் சைடில் வந்து நம்ம தள்ளி போட்டுக்கலாம். காற்று வந்து ரொம்ப ஓவராக அடித்து ஆஃப் பண்ணிட்டே இருந்துச்சா, அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா டேபிளை வந்து இந்த மாதிரி போட்டோம். ஸோ காற்று இந்த ஃபோர்ஸில் அடிக்குதா, பண்ணி ஒரு டேபிளை கொடுத்து மறைச்சிட்டு இப்போ வந்து அடுப்பு எரியுது. உங்களுக்கு தெரியாது, இது அந்த கலரில் எரிஞ்சிட்ருக்கு அடுப்பு. எங்கள் அம்மா வந்து அரிசி கழுவிட்டு வந்துட்டாங்க. பரவாயில்ல, ஆனால் காற்றுல எரியுதுமா? எரியும், லேசாக அலப்பம் ஆகிடும், அவ்வளோதான். ஆடுற மாரி இருக்கும். அடுப்பு எரியும், அந்த பாத்திரத்தில் விழுகாது. ஓகே ஓகே ஓகே. தண்ணி பாட்டில் ஊற்றிக்கலாம். குண்டு எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கோ. Don't talk about me when I'm gone. Oh honey, though our friendship ceases from now on. Please don't talk about me when I'm gone. Oh honey, though our friendship ceases from now on. வீட்டு சாப்பாடு சாப்பிட்டே ஒரு வாரம் ஆயிடுச்சு. சால் போதும். If you can't say anything real nice, it's better not to talk at all, is my advice. காலையில் வந்து 9:30 மணிக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வந்தோம். இப்போ மணி 3 ஆகுது, இன்னும் கிளம்பல. பட் ஆனால் நல்ல காற்று, நல்ல இடங்க, செட் ஆகிடுச்சு. இடையில மழை பெஞ்சுதா, அதனால் சமைக்கிறப்ப லைட்டாக இதாகிடுச்சு. அப்புறம் சமைச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். இன்றைக்கி எப்படி போச்சு இந்த இடத்துல? ஏம்மா சூப்பராக போச்சு. செம காற்று, மரத்துக்கு கீழே நல்லா போச்சு. சமைக்கிறதுக்கு எப்படி இருந்துச்சு இன்னைக்கு? சமைக்கிறது கொஞ்சம் மழை வந்துச்சு, கொஞ்சம் நேரம் கழிச்சு மழை நின்றுடுச்சு. மணி இப்போயே வந்து 3 ஆகிடுச்சா. ஸோ இருட்டுறதுக்குள்ளே வந்து நம்ம அங்கே முருதேஸ்வரர் டெம்பிளுக்கு வந்து நம்ம போய் ஆகணும். அதனால் வந்து நாங்கள் இப்போ கிளம்புறோம். போகிற வழியில் நான் அப்படியே கண்டினியூ பண்ணேன். நேற்று அதே பிரச்சனை தான் இன்றைக்கும். காற்று சரியான காற்று அடிக்குது, வண்டி போட்டு அலசுன்னு அலசுதா. இன்றைக்கும் அப்படி தான், பொறுமையாக தான் போகணும் போல். வண்டி ஓட்டுறதுக்கு கடுப்பாக இருக்குது. ஆனால் ரோடு சரியான ரோடு. இது காற்று மட்டும் இல்லை அப்படின்னா சூப்பராக சீக்கிரமாக போயிடலாம். ஆனால் காற்று தான் அடிச்சுட்டே இருக்குது, சரியான காற்று. கையை வெளில வைக்க முடியல, கையை பிச்சுட்டு போயிடும் போல். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மும்பை ஹைவேல வந்துட்டு இருந்தோம். அது வந்து எக்ஸ்பிரஸ் ஹைவே. அதுக்கப்புறம் ஒரு ரோடு பிரிஞ்சிருச்சு, ஓகேங்களா. அதில் வந்தோம் அப்படின்னா அது வந்து ஸ்டேட் ஹைவே தான், ஓகேங்களா. ஸ்டேட் போடுற ரோடு. இந்த ரோடு இருக்குல்ல, இப்போ நம்ம போயிட்டு இருக்கல, இந்த ரோடுக்கெலாம் டோல் போட்டு காசு வாங்குறாங்கங்க. அதான் சரியான கடுப்பு. வேற வழி இல்லை, கொடுத்து தான் ஆகணும். நம்ம ஊர் சைடெல்லாம் இந்த மாதிரி ரோட்டுக்கெலாம் டோல்கேட் போடுவாங்களா? இந்த சாதா ரோட்டுக்கே டோல்கேட் வாங்குறாங்க. அதே மாதிரி காற்று சுத்தமாக குறையில. வண்டி அப்படியே ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு இழுத்துட்டு போகுது. எங்கள் அம்மா வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வராங்க. எப்படி இருந்தது சொல்லுவாங்க பாருங்க. எப்படி இருந்தது ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரப்ப? என்ன இந்த பக்கம் நடக்கவே முடியல, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது காற்று.
எங்க அம்மா நடந்து வராங்களாம், காத்து அப்படியே நடக்கவே முடியல. இந்த பக்கம் இருந்தா கூட சல்லுன்னு போயிடலாம். இந்த பக்கம் எதுக்குது காலே எடுத்து வைக்க முடியல. எதிர் காத்தா அடிக்குதா? எங்க அம்மா நடந்து வராங்க, அடியே எடுத்து வைக்க முடியும், அப்படியே பின்னாடி இழுக்குதான் காத்து. நானே டோல்கேட்டுக்கு காசு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ரோடுக்கு திட்டிட்டு இருந்தா, அது ஒரு 4-5 கிலோமீட்டர் தாங்க வந்துச்சு அந்த ரோடு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரோடு வந்துருச்சு. நமக்கு இன்னும் ரிமைனிங் 175 கிலோமீட்டர் இருக்கு. அந்த 175 இப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆகுறது? பட் ரோடு நல்லா தான் இருக்கு, ஓட்டுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா என்ன சொல்றது, ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஓட்டுற மாதிரி. இங்கேயுமே சேம் அதே பிரச்சனை, காத்து பிரச்சனை. அந்த மரத்தெல்லாம் பாடுங்களேன், மரம் அப்படியே விழுந்துரும் போல, தெரியுதா? இந்த இடம்லாம் வந்து செம்மையா ஆடிட்டு இருக்கு மரம். ஒரு 50-60 கிலோமீட்டருக்கு மேலே இந்த ரோட்டில் தான் வந்துட்டு இருக்கோம். பட் உண்மையிலே இதுதான் முருதேஸ்வரர் கோயிலோட ரோடா இல்லை வேற ஏதாச்சும் ரோடு இருக்கானே எங்களுக்கு தெரியல. நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த ஒரு ரோடு தான் காட்டுது. ரொம்ப ஃபஸ்ட்டுங்க, ஆனால் ஜாலியாக தான் இருக்குது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு. பட் இருந்தாலும் பைபாஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. பாருங்க, இப்படிதான் இப்படியே தான். அப்பாடா, ஏதோ ஒரு பைபாஸ் போலியே. பைபாஸாக இருந்தால் நல்லா இருக்கும். இப்போ லடாக்கு போகிறோன்னு நினச்சிக்க வேண்டியதான் போல. இவ்வளோ நேரமாக வந்து நமக்கு ரோடு பிரச்சனை கொடுத்தது, காற்று பிரச்சனை கொடுத்தது, இப்போ மழையும் பிரச்சனை கொடுக்குது. ரோடு நல்லா இருக்கு, மழை பிரச்சனை கொடுக்குது. பட் நல்லா இருக்குங்க சீரியஸாக. வந்து இந்த மலையில வந்து இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஓட்டுறதுக்கு நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்கு அப்படியே ஓட்டுறதுக்கு. அப்படியே இந்த ரோடு இன்னும் எவ்வளோ தூரம் போகும்னு தெரில. 2 கிலோமீட்டரா? 2 கிலோமீட்டர் தானே போகுது. அதுக்கப்புறம் தான் ஒரே புளியா வரும். ஆமாம் ஆமாம். அவர் மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு டேப்லெட்லாம் வாங்கினானா, ஸோ அங்கே டீட்டெயில் கேட்டேன். உண்மையிலே இதுதான் வந்து முருதேஸ்வரர் டெம்பிள் போகிற மெயின் ரோடா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இந்த ரோடு தான் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நீங்கள் இப்படியே போங்க, மற்ற ரோடு வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, வேறு வழி கிடையாது. என்னடா இது, இங்கே மழை பெய்யறதுக்கான அறிகுறியே இல்லை, அங்கே அப்படி மழை பெஞ்சது. அடக்கடவுளே. இங்கே பெய்யல நினைக்கிறேன். பெய்யுதா? ஆமா, என்னடா இது? ரோடு என்ன மழை எவ்வளவு வேணா போயிட்டேன், பிரச்சனையே இல்லை. எனக்கு ரோடு மட்டும் நல்லா இருந்தா போதும், நான் போயிடுவேன். இப்போ சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. உங்களுக்கு ரோடே தெரியாதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருட்டாதான் இருக்கும். அந்த இருட்டுல தான் இப்போ வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கேன். ஏன்னா வேற வழி கிடையாது. இங்க வந்து நம்ம எங்கேயுமே நிக்க முடியாது. ஏன்னா இது வந்து பயங்கரமான காடு, ஃபாரஸ்ட்டுக்குள்ள நிக்கிறோம் நாம. ஸோ எங்கேயுமே நம்ம நிறுத்த முடியாது, போய் தான் ஆகணும். அதனால நாங்கள் போயிட்டு இருக்கோம். சப்போஸ் நிற்கிறதுக்கான ஏதாவது பாசிபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் நிற்போம். பட் எங்களுக்கு தெரியாது, ரோடு வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பைபாஸாக இருந்துச்சு. நான் நிறையா நெட்டில் கூட செக் பண்ணேன். நெட்லனா யூடியூப்ல அந்த மாதிரிலாம் செக் பண்ணும்போது நிறைய பேர் இந்த வீலாக்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, எல்லாருமே பைபாஸை தான் காட்டியிருக்காங்களே தவிர இந்த மாதிரி ரோடு இருக்குன்னு சொல்லி யாருமே மென்ஷன் பண்ணல. பட் இந்த மாதிரிலாம் மென்ஷன் பண்ணாதான் வந்து ஃபியூச்சரில் யாராச்சும் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரியாலிட்டி தெரியும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் சேஃபாக தான் போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகிட்டு வந்து நான் பிளாகை கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது இப்போ நாங்கள் ட்ரைவ் பண்ணிட்டு போகிறது. காய்ஸ், ஹெவியான ரெயின் இருந்ததால் வந்து நம்ம பொறுமையாக வந்தோம். அதனால் நமக்கு லேட் ஆகிடுச்சு. இங்கேருந்து ஆக்சுவலி நம்ம ஜாக் ஃபால்ஸ் வரைக்கும் வந்துவிட்டோம். நம்மளுக்கு இங்கே ஜாக் ஃபால்ஸ் இருக்குலே தெரியாது, போகிற வழியில் தான் இருந்திருக்கு போல். அதனால் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ஜாக் ஃபால்ஸ் காட்டுது. அதனால் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, ஜாக் ஃபால்ஸ்க்கு முன்னாடியே வண்டியை நிப்பாட்டிட்டோம். ஒரு கடத்தெரு மாதிரி இருக்குது. ஸோ வண்டியை நிப்பாட்டிட்டு இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னா முருதேஸ்வரர் டெம்பிள் வந்து 84 கிலோமீட்டர் வருது. ஏன்னா அங்கே போயிட்டு நம்ம திரும்பி இங்கே வரதெல்லாம் கஷ்டம். ஆன் தி வேலியே வந்து ஒரு சைட் சீயிங் இருக்கிறப்ப எதனால் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நைட்டு வந்து பார்த்திங்கன்னா
ஜாக் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே ஒரு கடை தெரு இருக்குது, அங்கேயே வந்து நாங்கள் ஸ்டே பண்ணிடலாம் டிசைட் பண்ணியாச்சு. ஓரளவுக்கு கிளைமேட் நல்லா தான் இருக்குது. வண்டியில் தான் நாங்கள் ஸ்டே பண்ண போகிறோம். காலையில் எழுந்தவுடனே ஏர்லி மார்னிங் வந்து ஜாக் ஃபால்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முருதேஸ்வர் டெம்பிள் போனோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஃபர்தராக என்னென்ன நடக்குது அப்படின்றத அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இருங்க, நான் அங்கே வந்து எந்த இடத்துல ஸ்டே பண்ண போகிறேன்றதை உங்களுக்கு அப்படியே பின்னாடி காட்டிடுறேன், அதை பார்த்துட்டு போயிருங்க. ஸோ இங்கே வந்து ஆக்சுவலி டீ கடை எல்லாமே நைட்டில் இருக்குமாமா, அதனால் இங்கேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.